லவ் பேர்ட்ஸ் தினை அரிசி சாப்பிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது தினை அரிசி மட்டும் இல்ல, நிறைய தானியங்களை அது விரும்பி சாப்பிடும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம டெஸ்ட் பண்ண போறது குதிரைவாலி அரிசி. ஸோ இந்த குதிரைவாலி அரிசி ஈஸியா நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே கூட நம்ம விளைய வச்சிடலாம். லவ் பேர்ட்ஸ் அதை எவ்வளவு பிரியமா சாப்பிடுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாமா? லவ் பேர்ட்ஸுக்கு இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான கதிரெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு கடையில் போய் வாங்கணும் கூட அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் மாடி தோட்டத்திலையோ இல்லை உங்களுக்கு கீழே இடம் இருந்தால் அதுலேயோ இந்த தானியங்களை லேசாக தூவி விட்டு தண்ணி தெளிச்சு விட்டீங்கனாலே தானே இதெல்லாம் வளர்ந்துடும். ஸோ எப்படி வளர வைக்கிறதுங்கிறதையும் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா சாப்பிட்டுருச்சு அப்படின்னு. ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாம சாப்பிட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் எதெல்லாம் விரும்பி சாப்பிடும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலோட கனெக்டடா இருங்க. நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் இது மாதிரியான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.